சிம்பிளான சன்னா கிரேவி எப்படி செய்கிறது பார்க்கலாமா? இதுக்கு கடாயில் 1 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. 15 நம்பர் அளவுக்கு சின்ன வெங்காயம், அதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அப்புறம் 3 காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கேன். இதை நல்லா கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் அரைச்சி வச்சுக்கலாம். ஒரு கப்பில் 10 முந்திரி, 1 டீஸ்பூன் கசகசா ஊற வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு குக்கரில் 1 டீஸ்பூன் எண்ணெய், சோம்பு, அப்புறம் வெங்காயம் 2, அப்புறம் ஒரு தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறமா 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் சின்ன வெங்காயம் பேஸ்ட், அதையும் இதோட ஆட் பண்ணி கலந்து விட்டுக்கலாம். கலந்ததுக்கப்புறமா உப்பு, அப்புறம் 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 1/4 கிலோ அளவுக்கு கொண்டக்கடலை ஊற வச்சுருக்கேன். சேர்த்து முந்திரி கசகசா பேஸ்ட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் குக்கரை மூடி போட்டு 5 விசில் விட்டுக்கலாம். இதை ஓப்பன் பண்ணி பார்த்ததுக்கப்புறமா கொண்டக்கடலை நல்லா வெந்திருக்கும். அப்புறம் கிரேவி நல்லா திக்காக இருக்கும். சப்பாத்தி, சாப்பாடு, பூரி எல்லாத்துக்கும் நல்ல சைடிஷாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.